ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு காக்டெயில் பெண்கள். இந்த வீக் ஃபுல்லாக நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான சட்னி ரெசிபிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த லிஸ்ட்டில் இன்றைக்கி நாம் ரொம்பவே ஹெல்த்தியான கற்பூரவல்லி சட்னி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த கற்பூரவல்லி இல்லைனா ஓமவல்லி இலைகளை எல்லோரும் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா, காய்ச்சல் இருந்தால், இருமல் இருந்தால் கொடுப்பாங்க. இது ஒரு பேராசிட்டமலாக ஆக்ட் பண்ணுறதால குழந்தைங்க இல்லைங்க, பெரியவங்களுக்கும் கோல்ட் அண்ட் காஃபில் நல்லாவே ரெமெடியாக இருக்கும். இது ஆக்சுவலி ஒரு நேச்சுரல் பேராசிட்டமல் இது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான இந்த கற்பூரவல்லி இலைகளை நம்ம மருந்தாக மட்டும் எடுத்துக்காமல் ரெகுலர் டயட்டில் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் இந்த வின்டர் டைம்லலாம் நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது நம்ம சீசனல் ஃப்ளூலேருந்து கண்டிப்பாக தப்பிக்கலாம். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கற்பூரவல்லி செடிகள் எல்லார் வீட்லேயும் ஆல்மோஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். ஈவன் சிட்டியில் இருந்தாலும், இப்போ நானே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கேன். தொட்டியில் வைக்கலைனாலும் ஒரு பைப்பை கிரில்லில் செட் பண்ணி அதில் நான் வச்சுருக்கேன். அந்தளவுக்கு இது கண்டிப்பாக ஒரு மஸ்ட் செடி எல்லாருக்குமே. குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாகவே இந்த செடி தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, சின்னதாக 2 பீஸ் தேங்காய் நான் தோலை சீவி தான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. அந்த ப்ரௌன் கலர் தோலை சீவி வச்சுக்கலாம். கற்பூரவல்லி இலைகள் ஒரு 8லேருந்து ஒரு 10 இலை வரைக்கும் எடுத்துக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, காஞ்ச மிளகா ஒரு 3 எடுத்திருக்கேன். ஏன்னா கற்பூரவல்லி இலைகளே கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் நீங்கள் மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த உளுத்தம்பருப்பு வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணி நல்லா வறுக்கலாம். உளுத்தம்பருப்பு டக்குன்னு செவந்து போயிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வறுத்து இந்த ப்ரௌன் கலர் ஆன உடனே அதை பாத்திரத்தில் வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுருங்க. ஏன்னா அந்த கடாயிலே இருந்ததுன்னா அது உடனே கருகி போயிடும். ஸோ நம்ம கண்டிப்பாக உடனே வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் மறுபடியும் எண்ணெயில் ஆட் பண்ண வேண்டாம், ஆல்ரெடி அதில் எண்ணெய் இருக்கும். அதில் நம்ம எடுத்து வச்ச காஞ்ச மிளகாவையும் இஞ்சியும் போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு, அதுக்கப்புறமா இந்த கற்பூரவல்லி இலைகளை கையாலேயே சும்மா அந்த மாதிரி கிள்ளி போட்டுட்டு அதை ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். கற்பூரவல்லி இலைகள் இப்படி வதக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். நீங்கள் அது பார்க்கும்போது கலர் சேஞ்ச் இருக்கும், ரொம்பவே சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த தேங்காய் தோல் சீவி வச்சுட்டு அதை எடுத்து இதை ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கினா போகிறோம். ஏன்னா சட்னி கொஞ்சம் நேரத்துக்கு நல்லாயிருக்கும். அதனால் வெளியே வச்சுருந்தாலும், ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சுருந்திங்கனாலும் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா இருக்கிறதுக்காக நம்ம தேங்காவை வதக்கிட்டோம். இப்போ இதையும் அந்த பிளேட்டில் ஏற்கனவே உளுத்தம்பருப்பு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பிளேட்டில் இதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற விடுவோம். ஏன்னா சூடாக மிக்சியில் உடனே அரைக்க முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சர் ஜாரில் மாற்றிக்கிட்டு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி அரைச்சிடலாம். அரைக்கும் போது நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கலாம். ஏன்னா இது துவையலாகவும் யூஸ் பண்ணலாம், சட்னியாகவும் யூஸ் பண்ணலாம். துவையல்னும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் குறப்பாக அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். துவையல்னும் போது கொஞ்சம் குறப்பாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தா கொஞ்சம் குறப்பாக அரைச்சிருக்கேன் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. பட் நான் இன்றைக்கி சட்னி செய்யறதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் சட்னி கன்சிஸ்டன்சிக்கு தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது இதை நீங்கள் தாளிக்காமல் துவையெல்லாம் யூஸ் பண்ணும்போது தாளிக்காமல் அப்படியே எடுத்துக்கலாம். இல்லைனா சட்னியாக யூஸ் பண்ணும்போது தாளித்து யூஸ் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஜஸ்ட் எண்ணெயில் நான் கடுகு மட்டும் போட்டு தாளிச்சிருக்கேன். உளுத்தம்பருப்பு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். பட் நான் உளுந்து இன்றைக்கி ஆட் பண்ணல, ஜஸ்ட் வெறும் கடுகு மட்டும் போட்டு அது தாளித்து கொட்டி எடுத்தாச்சு. இது இந்த சட்னி இட்லிக்கு தோசைக்கும் சூப்பர் காம்பினேஷன். துவையெல்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்தா இந்த கஞ்சிலாம் எந்த கஞ்சியாக இருந்தாலும் சரி, மெயினாக அரிசி கஞ்சியில் அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த ஃபீவர் டைம்லலாம் ஃபீவரில் கோல்டு இருக்க டைம்லலாம் கஞ்சி எடுத்துக்கும் போது இந்த துவையல் சாப்பிட்டா ஒரு டேஸ்டியான மருந்தாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.